Hi friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சென்னை ஃபுல்லா மழையா இருக்கு. இப்போ நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்க அப்படின்னா ராயப்பேட்டையில இருக்கேன். வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதம்பாக்கத்துல இருக்கு. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடிச்சிட்டு இப்போ நான் கிளம்புறேன். சப்போஸ் மழை தண்ணி வழியில இருந்துச்சு அப்படின்னா ரிட்டர்ன் மறுபடியும் நான் ஆஃபீஸ்க்கு தான் வரணும். கண்டினியூ பண்ணி பார்ப்போம் வீட்டுக்கு. சப்போஸ் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை, போக போக தெரியும். சரி, ஓகே கைஸ், வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். கைஸ் பாருங்கள், கிட்டத்தட்ட இங்கேயே நார்மல் மழை தான், ரொம்ப ஹெவியாலாம் கிடையாது. நார்மல் மழைக்கே இங்கே தண்ணி நிற்கிது. போக போக தான் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வந்து கிட்டத்தட்ட அண்ணாசாலை வழியாக தான் போகுவேன். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டதுக்கு தண்ணி எதுவும் நிற்கல, அண்ணாசாலையில் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபீனிக்ஸ் மால் போகணும். ஃபீனிக்ஸ் மால் வழியாக போய் வேளச்சேரி 100 feet ரோட்டில் எடுக்கணும். அங்கே தண்ணி நிற்காமல் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. அங்கே தண்ணி நின்றுச்சுன்னா தான் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் நான் வந்து 100 feet ரோட்லேருந்து உள்ளே எங்கள் வீட்டுக்கு கிளம்பணும். உள்ளே அங்கே ஒரு சில இடத்துல தண்ணி நிற்கும். காருக்கு எதுவும் டேமேஜ் இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. சரி, வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். கைஸ், இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அண்ணாசாலை வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் லெஃப்ட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நின்றுட்டு தான் இருக்குது. கொஞ்சம் அதிகமாகவே நிற்கிதுன்னு நினைக்கிறேன். டிராஃபிக்கும் வந்து ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், தண்ணிங்கெல்லாம் நல்லா நிற்கிது. ஆனால் இப்போ போக போக இந்த சின்னமலை மெட்ரோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு தெரியாது. ஸோ நீங்கள் டிரைவ் பண்ணும்போது மோஸ்ட்லி வந்து லெஃப்ட் சைடு ரோடில் லெஃப்ட் சைடில் போகாதீங்க, சென்டருக்காகவே போங்க. ஏன்னா லெஃப்டில் வந்து அந்த ட்ரைனேஜோட பள்ளம் இது எல்லாமே இருக்கும். டிராஃபிக்கும் பாருங்கள், கிட்டத்தட்ட இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 2:45 மதியானம் ஆகுது. ஆனால் நமக்கு இங்கே பார்க்கறது பாருங்கள், சாயந்தரம் ஒரு 6-6:30 மணி இருக்க மாதிரி நமக்கு காமிக்குது. டோட்டலாக வந்து கிளைமேட்டு ரொம்ப மாறிடுச்சு. ரொம்ப ஹெவியாக மழை பெய்யல, ஆனால் கொஞ்சம் தூர்ற மாதிரி தான் இருக்குது. மழை இதுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த பிரிட்ஜிலலாம் தண்ணி இல்லை கைஸ். கீழே கொஞ்சம் இறக்கமான பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி நின்றுட்டு இருக்கு. ஸோ டிரைவ் பண்ணி வரும்போது 2 வீலராக இருக்கட்டும் இல்லை நீங்கள் 4 வீலரில் வந்தாலும் சரி, ரோடோட லெஃப்ட் சைடு கார்னரில் வண்டி ஓட்டாதீங்க. ரோடோட மெயின், அதாவது கொஞ்சம் சென்டருக்காகவே வண்டி ஓட்டிட்டு வாங்க, அதுதான் சேஃப் இப்போதைக்கு. சப்போஸ் ரோடில் தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சைடு தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்னா கரண்ட் ஒயராக இருந்தாலும் கட் பண்ணி விழுந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேஃபாக ட்ரைவ் பண்ணி போங்க. என்ன கேட்டால் மோஸ்ட்லி வெளியே வர வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். மழை வந்து ஹெவியாக இருக்குது. இன்னும் வந்து என்ன சொல்கிறது, பெரிய மழை வந்து ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு தான் சொன்னோம். இந்த நார்மல் மழைக்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே சென்னையில் தண்ணி நின்றுட்டு இருக்கு. கார்பரேஷன் சைட்லேருந்து அவங்க வேலை அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும்
நம்ம சைடில் நம்ம கொஞ்சம் ட்ரைவ் பண்ணி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சேஃபாக போய்க்கணும். அண்ணா சாலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹெவியாலாம் ஒன்றும் தண்ணி நிற்கல. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக போகலாம். அந்த அண்ணா சாலையிலேருந்து நம்ம ஏரியாவுக்கு இன்டீரியரில் போகும்போது தான் நமக்கு தெரியும் தண்ணி எங்கெங்கே எவ்வளோ நிற்கிதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், மழை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா தேனாம்பேட்டை கிட்ட வந்துட்டோம். அவுட் ஃபோக்கஸ் வச்சு அந்த இடத்துல கிளிக் பண்ணி விட்டுருக்கோம். கைஸ், இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா சின்னமலை மெட்ரோ கிட்ட வந்திருக்கோம். மழை வந்து நல்லா வெளுத்து வாங்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் நாளைக்கெல்லாம் எப்படி இருக்குன்னே தெரியல. பாருங்க, வேற லெவலில் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதிகமாகவே பிடிச்சிருச்சு நல்லா மழை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாளைக்கெல்லாம் காலையில் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வேறு. கைஸ், சின்னமலை மெட்ரோக்கு வந்தாச்சு. இங்கே வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணா சாலை வழியாக வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக சின்னமலை மெட்ரோ வரைக்குமே வரலாம். இப்போ என்னோட பயம் என்ன அப்படின்னா, வேளச்சேரியில் இருந்து தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும்னு என்னோட கணிப்பு. ஆனால் கணிப்பு அக்யூரேட்டாக இருக்குமா என்னன்னுலாம் தெரியல. தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா சேஃபாக வீட்டுக்கு போயிடுவேன். தண்ணி இருந்துச்சுன்னா அப்படின்னா ப்ராப்ளமே. நல்ல மழை ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு கைஸ். ஏன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா ஆதம்பாக்கத்துலலாம் தண்ணி வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துருச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. சோஃபா, பீரோ எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஏதோ ஒரு ஏரியை திறந்து விட்டாங்கன்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது மூலிமா டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு. இப்போ எங்களுக்கு அதுதான் வந்து பயமே. மறுபடியும் ஏதாவது உள்ளே தண்ணி வந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு தேவையில்லாத செலவு வேறு. பார்க்கலாம், இந்த வருஷம் தண்ணி வரக்கூடாது. கைஸ், ரோட்டில் ட்ரைவ் பண்ணும்போது சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். மறக்காமல் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. வேகமாக பிரேக் அடிக்காதீங்க. ஏன்னா மழைக்கு அதுவுமா பார்த்தீங்க அப்படின்னா சறுக்கி விட்டுரும். ஸோ 2 வீலராக இருந்தாலும் சரி, 4 வீலராக இருந்தாலும் சரி, சேஃபாக ட்ரைவ் பண்ணிட்டு போங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வேளச்சேரிக்கு லெஃப்ட் எடுக்க போகிறோம். இது வரைக்கும் தண்ணி இல்லைப்பா, சேஃபாக வந்துட்டேன். ஏன்னா கார் வச்சுருக்கிறது மெயின். இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மழை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காரை வந்து சேஃபாக மெயின்டைன் பண்ணணும். அதுதான் இந்த மாதிரி சமயங்களில் தான் நம்ம கொஞ்சம் காரை இன்னும் கூடுதலாக பார்த்துக்கணும். பாருங்கள், இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடில் தண்ணி நிற்கிது. வேளச்சேரியிலேருந்து நீங்கள் வேளச்சேரிக்கு லெஃப்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே சைட்லலாம் தண்ணி நின்றுட்டுருக்கு. ஸோ வரும்போது சேஃபாக வாங்க. லெஃப்ட் சைடில் நான் சொன்ன மாதிரி போகாதீங்க. சென்டர் ரோட்லேயே வந்து ட்ராவல் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குப்பா. மழை இருக்க நல்லா ஹெவியாக பிடிச்சிருச்சு. கைஸ், இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்கேன் அப்படின்னா ஃபீனிக்ஸ் மாலுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் லெஃப்ட் சைட்லலாம் தண்ணி நின்றுட்டுருக்கு. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிராஃபிக்கும் இருக்குது. இந்த ரோட்டில், அதாவது நான் போகிற ரோட்டில் டிராஃபிக் இல்லை. இங்கே ரைட் சைடில் ஓரளவுக்கு டிராஃபிக் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீனிக்ஸ் மால்கிட்ட வந்துட்டோம். மழை இன்னும் விட்டப்பாடே இல்லை. நான் ஸ்டாப்பாக பேஞ்சிட்டே இருக்குது. எப்போ ஸ்டாப் ஆகுமோ தெரியல. யாருக்கும் சேதாரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. கைஸ், இதுதான் ஃபீனிக்ஸ் மால். பார்த்துக்கோங்க, ஃபீனிக்ஸ் மால்கிட்ட இருக்கோம் நம்ம. இப்போ நம்ம போயிட்டு வேளச்சேரி 100 ஃபீட் ரோடில் தண்ணி நிற்கிதா என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே தான் மெயின் பிக்சரே ஸ்டார்ட் ஆகுது.
இது பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு பில்டிங் ஒன்று இது பண்ணியிருக்காங்க. இது ஷாப்பிங் மாலா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் ஏதோ தண்ணி இல்லை. 100 feet ரோட்டில் தண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓ மை காட். பாருங்க, மழை பேஞ்ச வண்ணமாக இருக்கு. ஃபுல்லாக எல்லாம் லைட் போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. நல்ல மழை. என்ன தண்ணி தேங்காமல் இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது கைஸ். யாருக்கும் சேதாரம் இல்லாமல் அவங்கவுங்க ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு போயிடலாம். தண்ணி நின்றுச்சுன்னா தான் வண்டி நிற்கும் வழியில் எக்காச்சக்க பிரச்சனையும் ஆகும். ஓகே, இது வரைக்கும் நோ இஷ்யூஸ். வந்தாச்சு 100 feet ரோடுக்கு. ரோடெல்லாம் கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணணும். அந்த மாதிரிலாம் கிராஸ் பண்ணால் அவ்வளோதான். இந்த மலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைங்கள்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே என்ன ஆச்சுன்னு தெரியல நடு ரோட்டில். ஓ மை காட் கைஸ், இங்கே பாருங்கள், இங்கே தான் மெயினே. தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. ஓ ஓ ஓ வேளச்சேரி 100 feet ரோடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக லெஃப்டில் தண்ணி நிற்கிது. சென்டர் ஆஃப் த ரோடுக்கும் தண்ணி வந்திருக்கு. ஸோ இங்கே கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ வேளச்சேரியில் இருக்கவங்க வெளியே வர்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், காருக்கே ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இங்கே பழமுதிர்ச்சோலை நிலையம் இருக்குது, இங்கே அதுக்கும் தண்ணி போயிருக்கு. அந்த ஒரு சில இடங்களில் வந்து தண்ணி நின்றுட்டுருக்கு. ஸோ வெளியே வர்ற மாதிரி இருந்தால் இதெல்லாம் மனசில் வச்சுட்டு சேஃபாக வெளியில் வாங்க. 100 feet ரோட்டில் ஒரு சில இடங்களில் தண்ணி நின்றுட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் எங்கள் வீட்டுக்கு. போயிட்டேன்னா பிரச்சனை இல்லை, சேஃபாக போகணும். அப்பயும் டிராஃபிக்லாம் இருக்குது. என்ன தான் மழை பெஞ்சாலும் டிராஃபிக் இருக்குது. ஏன்னா போன டைம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் டோட்டலாக தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு. பாருங்க, வேளச்சேரி பாலம் கார் எல்லாம் நம்ம ஆளுங்க ஸ்டாப் பண்ணி இப்போவே நிறுத்தி வச்சுட்டாங்க. பாருங்கள், நான் காட்டுறேன். வேளச்சேரியில் பாருங்கள், பாலத்தில் ஃபுல்லாக கார் நிற்கிது. பாருங்கள், கார் எல்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க இப்போவே. வேற லெவலு. நாளைக்கு தான் மெயின் பிக்சர் இருக்குது. எல்லா பாளையம், வேளச்சேரி பாலம் மட்டும் இல்லை, எல்லா பாலம், பள்ளிக்கரண பாலம், அதை பாருங்கள், இந்த பாலம் பாருங்கள், இங்கேயும் நிற்கிது காருங்க எல்லாம். லெஃப்ட்டு ரைட்டுன்னு 2 பக்கமும் நிறுத்தி வச்சுருக்குறாங்க. ரொம்ப கஷ்டம். கார் வந்து மழை காலத்தில் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாருங்கள், ஃபுல்லாக நிறுத்தியிருக்காங்க காருங்களை. வா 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 லைனாக நின்றுட்டு இருக்குது கார் 2 பக்கமும். ஓகே, தோ இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஒரு சில இடங்கள்லாம் கார் நிறுத்தி வச்சுருக்காங்க. தண்ணி ஓகே. அந்த 100 feet ரோட்டில் குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் பாருங்கள், இடம் கிடைக்கிற கேப்லெல்லாம் நம்ம ஆளுங்க காரை நிறுத்தி வச்சுருக்காங்க. சைடு லெஃப்ட்டு ரைட்டுன்னு. ஓ மை குட்னஸ். மை காட், இங்கே பாருங்க, பாலத்துக்கு கீழேயும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. வாவ், வேற லெவலு. பார்க்கிங் ஸ்லாட்டாகவே மாற்றிட்டாங்க. ஏன்னா கார் வச்சிருக்கிறது மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். காரை மெயின்டைன் பண்ணுறது அதை விட கஷ்டம். பாருங்கள், ஃபுல்லாக நிற்கிது. எல்லா காருமே நிறுத்தி வச்சுருக்காங்க. மேலே பாலத்துலேயும் ரொப்பிட்டாங்க, கீழே பார்க்கிங்லேயும் இது வரைக்குமே நிற்கிது காரு. அதுக்கப்புறம் கேப் விட்டாங்க. எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு தெரில, போனால் தான் தெரியும். இன்னும் அந்த உள்ள இன்டீரியரில் போகிறப்ப தான் பார்க்கணும். தண்ணி நிற்காமல் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நான் காரை சேஃபாக கொண்டு போயிடுவேன். நாளைக்கு இன்னும் ஒரு 2 நாள் மேனேஜ் பண்ணிட்டேன்னா போதும், பிரச்சனை இல்லை. நாளைக்கு தான் டேஞ்சர் ஜோன் இன்னும் அதிகமாக இருக்கும். பாருங்க, காரு ஃபுல்லாக எல்லாம் நிற்கிது. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிதா. ஓ மை காட் கைஸ், இங்கெல்லாம் தண்ணி நிற்கிது கைஸ். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நின்றுட்டு தான் இருக்குது. மழை வந்து விட்டப்பாடே இல்லை, மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. சென்னையை பொறுத்த வரைக்குமே பார்க்கிங் பிரச்சனை தான் பெருசாக இருக்குது. நீங்கள் 2 வீலர் கூட ஓரளவுக்கு சமாளிச்சிடலான்னு வைங்க. கார் வச்சுருந்தீங்க அப்படின்னா
பார்க்கிங் பிரச்சனை ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஒன்று நீங்கள் போகிற வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங்கோடு இருக்க மாதிரி போயிடணும். அப்படி இல்லை அப்படின்னா மழை காலம் இருந்தாலும் சரி, நார்மலாக இருந்தாலும் சரி, பார்க்கிங் பிரச்சனை ஹெவியாக இருக்கும். கைஸ் இங்கே பாருங்க, தண்ணி நிற்கிது இங்கெல்லாம், வேறு லெவலில் நின்றுக்கிட்டு இருக்குது. வீடு கைஸ், இங்கெல்லாம் தண்ணி ஃபுல்லாக நிற்கிது கைஸ். என்ன பண்ணுறதுனே தெரியலையே, எப்படி இவ்வளோ தண்ணி இங்கே வந்துச்சுன்னு தெரியலையே. போயிடு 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 போயிடு. கைஸ் இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ஏரியா. இங்கே வந்து தண்ணி வந்து போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஹெவியாக இருந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு எதுவும் இல்லை, கம்மியாக தான் வந்துட்டுருக்குது தண்ணி. பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. ஆனால் நாளைக்கு எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு துணையாக கூடவே இருக்கிறாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கூடவே வந்துருக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து போன டைம் மாதிரியே வந்துட்டுருக்கா என்ன இன்னும் ஒன்றும் தெரியலை. தண்ணி போன வருஷம் பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக எல்லாம் ஆறு மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு டோட்டலாக. இந்த டைமுக்கு அந்தளவுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம அந்த சைடு போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நான் வந்தது பார்த்திங்கன்னா இப்படி இருந்து தான் வருவேன். பட் அங்கே தண்ணி நிற்கிறதுனால நான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இதோ இந்த ரோட் சைடாக வந்தேன். அங்கே வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருந்துச்சு தண்ணி. இந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் இப்போவே லைட்டாக தண்ணி நிற்கிது. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் அங்கேருந்து நின்றுட்டுருக்கு. இந்த சைடு தான் நான் வந்தேன். ஆனால் அந்த சைடு நான் ரெகுலராக வர்ற சைடு பார்த்திங்கன்னா தண்ணி ஹெவியாக நின்றுட்டு இருந்துச்சு. இந்த சைடு தான் நான் வந்திருந்தேன். ஓரளவுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டேன். இப்போ நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ரெகுலராக நான் வர்ற இடம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக ஹெவியாக நிற்கும்னு நினைக்கிறேன். உள்ளே பாருங்கள் தண்ணி ஹெவியாக வருது, பயமாக வேறு இருக்குது. உள்ளே போயிடுமா என்னன்னு தெரியலதோ. இந்த வீட்டிலலாம் பாருங்கள் இந்த தண்ணிக்கே உள்ளேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. கைஸ் பாருங்கள், இந்த ரோட்டில் தான் நான் வருவேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ ரொம்ப ஹெவியாக நின்றுட்டுருக்குது. இந்த வழியாக வந்து தான் நான் வருவேன். பாருங்கள் கார் வந்து வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட கால்வாசி கார் வந்து இந்த சைடில் வந்து முழுகிரும். ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அதாவது எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து ஓரளவுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் போயிட்டுருக்குது. இந்த ஸ்பீட் பிரேக்கர் பார்த்திங்களா, அந்த ஸ்பீட் பிரேக்கர்லேருந்து கொஞ்சம் தண்ணி ஏறிச்சு அப்படின்னா இந்த தெருக்குள்ளேயும் போயிடும். இங்கேருந்து ஹெவியாக தண்ணி வந்துட்டுருக்குது. பாருங்க, நாளைக்கு வந்து மழை ஹெவியாக பெஞ்சிச்சு அப்படின்னா எப்படி என்னன்னு தெரியல. தண்ணி இந்த தெருவெல்லாம் ஃபுல்லாக நிற்கிது. இந்த நார்மல் மழைக்கே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஹெவியாக நின்றுட்டுருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டம். பைக்கெல்லாம் வரணும் அப்படின்னா நடுவில் நின்றுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான் சொல்லணும். மை காட், உள்ளே பாருங்கள் திணறிக்கிட்டு போகுது பைக்கெல்லாம். எதாவது பாருங்கள் தண்ணி வேறு லெவலு. தண்ணி ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னாலே ஸ்பீடாக தான் போய்கிட்டு இருக்குது. கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து இன்றைக்கி கொஞ்சம் இந்த ஏரியாவில், அதாவது வேளச்சேரி ஆதம்பாக்கம் தெருவில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஹெவியாக நின்றுட்டுருக்கு. நாளைக்கு பெய்கிற மழைக்கு வந்து உள்ளே வந்துச்சு அப்படின்னா போன வருஷம் மாதிரியே ஆகிடும்னு நினைக்கிறேன். எப்படி என்னன்னு தெரியல. மழை இன்னும் கொஞ்சம் ஹெவியாக பெஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து போன வருஷம் மாதிரியே எங்கள் தெருக்குள்ளேயும் வந்துடும் நினைக்கிறேன். இப்போவே போயிட்டுருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை. ஸோ சேஃபாக இருங்க. தண்ணி இருக்க அதிகமாக தான் ஆகுதே வழி. இது வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டு. காரு பாருங்கள், காரு கிட்டத்தட்ட கால்வாசி கார்கிட்ட வருது.
இந்த ஸ்ட்ரீட்டு தான், இப்போ இந்த கார் போகிற ஸ்ட்ரீட்டு தான் எங்கள் ஸ்ட்ரீட்டு. தண்ணி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் இருந்து இப்போ எங்கள் தெருக்குள்ளார போயிட்டுருக்கு. இதே ரேஞ்சில் போச்சு அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க அத்தனை வீட்டுக்கும் தண்ணி போயிடும். கைஸ் பாருங்கள், பின்னாடியும் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நின்றுட்டு இருக்குது. எங்கள் தெரு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுதான் எங்கள் தெரு. தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டுருக்குது. இதே ரேஞ்சில் போச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு திரும்பி போகிறேன். இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவே தண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு. கைஸ் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா வந்து வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃப்ளோ அதிகமாகிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வருஷமும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. தண்ணி என்னன்னு தெரியல, இன்றைக்கி நைட்டு பார்த்தா தான் தெரியும். ஓகே கைஸ், வெளியே போகிற மாதிரி இருந்தால் சேஃபாக போங்க. தேவையில்லாமல் வெளியே போக வேணாம். முடிஞ்ச அளவுக்கு மளிகை ஜாமான், இந்த பால், இதெல்லாம் வந்து அத்தியாவசிய தேவைகளுக்கான பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு தான் வந்து ஃபுல்லாக மழை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேஃபாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் சம்மந்தமாக சஜஷன் ஏதாவது சொன்னால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் பாய் ஃப்ரம் பவன். பாய்.